ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இந்த வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் ஏதாவது கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்த கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கும் அதுக்கப்புறம் சப்ஸ்கிரைபும் பண்ண மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான என்ன டாபிக் வேணுமோ அதை கமெண்ட்டில் கேளுங்க. நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த வீடியோவில் நம்ம டூல் லைஃப் அலாரம் எப்படி கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நம்ம சிம்பிளாக வேகமாக குயிக்காக பார்த்து முடிச்சிடலாம். இப்போ இந்த டூல் லைஃப் அலாரம் மெசேஜில் வந்திருக்கு. இப்போ ஆஃப்செட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த ஒர்க்குன்னு வந்ததுக்கப்புறம் இந்த கார்னரில் இருக்க ப்ளஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா டூல் லைஃப்னு காமிக்கும். அந்த மெனுவை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ குரூப் 2B சேஞ்ச் அப்படின்னு போட்டு 4, 6, 8 அந்த மாதிரி போட்டிருக்கோம். இப்போ 4ஆம் நம்பர் டூல் அலாரம் வந்திருக்கு. இது எப்படி கிளியர் பண்ணுறதுனா 4ன்னு போட்டு நம்பர் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அது குரூப் கிட்ட போயிடும். அதுக்கப்புறம் கிளியர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா இப்போது 35 லைஃப் இருக்குது, 35 முடிஞ்சிருச்சு. இப்போ கிளியர் கொடுத்து எக்ஸிக்யூட் கொடுத்தீங்க அப்படின்னா கிளியர் ஆகிடும். அது இதே மாதிரி தான் நீங்கள் 6ஆம் நம்பருக்கும் நம்ம இப்போ 6ஆம் நம்பர் 8ஆம் நம்பருக்கும் நம்ம அப்படி தான் கிளியர் பண்ண போகிறோம். 6ன்னு போட்டு நம்பர் சர்ச் பண்ணிவிட்டு இப்போது 6ஆம் கிளியர் கொடுத்து எக்ஸிக்யூட் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ கிளியர் ஆகிடும். 8ஆம் நம்பரும் அதே மாதிரி தான், சேம் தான். இப்போ அந்த டூவில் தான் நம்ம கிளியர் பண்ணுறதுக்காக அந்த நம்பரை போட்டு நம்பர் சர்ச் பண்ணி கிளியர் கொடுத்து எக்ஸிக்யூட் கொடுத்துட்றோம். இப்போ டூல் லைஃப் கிளியர் ஆகிடும். இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோவிலேருந்து நீங்கள் ஒரு சின்ன சின்ன விஷயமாக கற்றுக்கோங்க, பேசிக்லேருந்து. அப்போ தான் உங்களுக்கு நிறையா விஷயம் டக்குன்னு கற்றுக்க முடியும். தேங்க்யூ.